ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், வெல்கம் டு அவர் சேனல். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? ஓகே, சேஃபாக இருங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, இன்றைக்கி நைட்டு நான் மர்குனி சொல்லுவாங்க, இவங்க சொல்ல வரல, பாஸ்தான்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி அதை தான் செய்ய போகிறோம். உங்களுக்கு எதை தெரியுமோ அதை வச்சுக்கோங்க, தப்பாக சொன்னால் சாரி. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னுட்டு சொல்லிட்டேன். இப்போன்னா டைம் ஆகுதுன்னு தெரியுமா உங்களுக்கு? நைட்டு டின்னர் தான் நான் செய்கிறேன். இப்போ டைம் 9:30 டைம் ஆகுது. இந்த டைமில் இப்போது நான் செஞ்சிட்ருக்கேன். இந்த டைமில் நிறைய வீட்டில் இந்த பப்ஜி கேமுன்னு ஒன்று இருக்குது. அந்த கேமால் வீட்டில் எல்லாருமே நிறைய பேர், அம்மாக்களாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், நிறைய பேர் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. எதை சொன்னாலும் அது கொஞ்ச நாள் இப்படி வீடியோ பிடிங்க அப்படின்னு சொன்னதுக்கு கேம் மட்டும் விளையாடுறாங்க. அவங்க எப்போ வருவாங்களோ அப்போ தான் வருவாங்க. அந்த கேமை வேறு ஏன் தான் கண்டுபிடிச்சானோ தெரில. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அந்த பப்ஜி கேமையே தான் விளையாடிட்டுருக்காங்க. அந்த கேமை ஏன் தான் கண்டுபிடிச்சி விட்டானோ தெரியல. சரி விடுங்க. இப்போ நம்ம சமையல் பண்ணலாம். இப்போ அண்ணாக்கு தான் நான் செய்ய போகிறேன். என்ன செய்ய போகிறேன், முட்டைலாம் போட்டு தான் செய்யலான்னு இருக்கேன். கொஞ்சமாக தான் செய்கிறேன். 2 முட்டை போட்டு அந்த பாஸ்தா போட்டு செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே, வீடியோக்குள்ளே போகலாமா? போகலாம். இன்றைக்கி நானே தான் வீடியோ எடுக்கிறேன். வீடியோ எப்படி இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரிங்களா? நாங்கள் சாப்பிட்றப்ப டைமையே நான் காமிக்கிறேன். சரிங்களா? ஓகே. அப்படியே நான் கேமரா பேக் கேமராவை மாற்றிக்கிறேன். வீடியோக்குள்ளே வந்தாச்சு. இப்போ ஆயில் ஹீட் ஆகட்டும். இப்போ ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, குழம்புக்கு சேர்க்குற மாதிரி. அப்படியே கொஞ்சமாக பொரியட்டும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கடுகு பொரிஞ்சிடுச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் போடுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பச்சை மிளகாய் வேணுனாலும் சேர்த்துக்கோங்க. நான் பச்சை மிளகாய் சேர்க்கலை. பச்சை மிளகாய் நைட்டில் சேர்த்துக்கினா கொஞ்சம் ஹீட் ஆகிடும், ஒத்துக்காது ஒருத்தருக்கு. அதனால் நான் பச்சை மிளகாய் சேர்க்கலை. உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் 2 பச்சை மிளகாவட்டும் கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதை நல்லா கொஞ்சமாக வதக்கிடலாம். இதை பாருங்கள், நான் இதை நல்லா கொஞ்சமாக மஞ்சள்தூள், கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சு தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம அந்த வேலை தான் செய்யணும். இப்போ கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பாருங்கள் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்றவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்தீங்களா எப்படி சூப்பராக இருக்குது. வீடியோ தெரியுதா? இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கியாச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி இதெல்லாம் அதிகமாக சேர்க்காதீங்க, கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்தாக்கா காரம் தெரியாது, தித்திப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ தக்காளி சேர்த்துட்டேன். கொஞ்சமாக நான் சால்ட் உப்பு சேர்த்துக்க போகிறேன். ஏன் சால்ட் உப்பு சேர்க்குறோம் அப்படின்னாக்கா, நம்ம தண்ணி ஊற்றுற மாதிரி இருந்தாக்கா கல் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம தண்ணிலாம் ஊற்ற போகிறதில்ல, அப்படியே மிக்ஸ் பண்ணி தான் எடுக்க போகிறோம். அதனால் இந்த தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக போட்டுக்கலாம். அவ்வளோதான். நல்லா வதங்கட்டும். இப்போ என்ன செய்யணும், இன்னும் கொஞ்ச நேரம் வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். நல்லா விடாமல் கலவிக்கிட்டே இருங்க, நல்லா அடி பிடிக்கிற மாதிரி ஆகிடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோம்னாக்கா அது லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரியே இருக்கும். அவ்வளோதான், வதங்கிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் வதங்கணும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சூப்பராக வந்து நல்லா வந்து வதங்கிடுச்சு. இப்போ வந்து என்ன சேர்க்கணும் அப்படின்னாக்கா முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்கோங்க. எனக்கு தெரிஞ்சது தான் நான் வந்து சமைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நான் வந்து 2 முட்டை வந்து சேர்த்துக்கிறேன். இந்த முட்டையில் வந்து லைட்டாக வந்து உப்பு இருக்கிறதுக்காக கிளறதுக்கு முன்னாடி லைட்டாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட்டு வந்து தெரியும். கொஞ்சம் நல்லா அப்படியே கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். அப்படியே கொஞ்ச நேரத்தில் அது வந்து பொரி பொரியான மாதிரி ஆகிடும். ஏதாச்சும் நல்லா ஃப்ரை ஆகி வந்துடும். பாருங்கள், நல்லா வந்து கலரிக்கிட்டே இருங்க. அப்போ தான் வந்து குட்டி குட்டியாக வரும் அந்த முட்டை வந்து. எல்லாம் வந்து ரொம்ப பெருசாகிடும். இப்படி இது போல் செஞ்சோம்னாக்கா அந்த மக்குர்னியில் வந்து அது ஒட்டுறது வந்து தெரியாது. கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுனாக்கா ரொம்ப சரியாக வந்து ஒட்டாது. சரிங்களா? இப்போ வந்து என்ன செய்யணும் அப்படின்னாக்கா மசாலா போட்டுக்கணும். காரத்துக்காக நான் வந்து தனி மிளகாய் தூள் தான் ஆட் பண்ண போகிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. நான் வந்து பச்சை மிளகாய் போடலை, அதனால் கொஞ்சம் நிறைய போட்டிருக்கேன். நீங்கள் பச்சை மிளகாய் போட்டாக்கா கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து கரம் மசாலா. அவ்வளோதான், எனக்கு போதும். ஃபஸ்ட்டே வந்து நீங்கள் அந்த இது வந்து வேக வைக்கும் போதே லைட்டாக வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு சேர்த்து நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்மளுடைய இது முட்டை வந்து ரெடி. இப்போ வந்து என்ன பண்ணணும், அந்த வேக வச்சுருக்கிற இது வந்து பாஸ்தா மர்குர்னி ஏதோ எனக்கு தெரிஞ்சது உங்களுக்கு தெரிஞ்சது போட்டுக்கோங்க. கொஞ்சம் கட்டி ஆயிடுச்சோ, அப்படியே நல்லா ஒட்டிக்கிச்சு போல இருக்கு. அப்படியே வச்சுட்டேன் நான். பாருங்கள், அப்படியே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எப்படி இருக்கு? பார்க்கும்போதே சூப்பராக இருக்கா? இப்போ வந்து என்ன செய்யணும் அப்படின்னாக்கா நான் தான் செய்யணும். இது பாருங்கள், இந்த ஹீட்டில் வந்து எப்படி ஒட்டிச்சு. அதனால் இது வந்து நல்லா வந்து எடுத்து போடணும். நான் வந்து தண்ணி வந்து ஊற்றி விட்டுட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிட்டு இதை கவனிக்கவே இல்லை நான். இது வந்து லைட்டாக வந்து ஒட்டிக்கிச்சு. அவ்வளோதான், வந்துடுச்சு. கொஞ்சம் பாருங்கள் எப்படி ஒட்டிக்கிச்சுன்னு. சரி, நான் தண்ணியில் போட்டு அப்படியே வந்து ஊறிடும், க்ளீன் ஆகிடும் அது. இப்போ வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கா? எங்களுடைய நைட் டிஃபன் டின்னர் உங்களுக்கு எதுவோ எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இந்த வேலை வந்து முடிஞ்சிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து என்ன செய்யணும் அப்படின்னாக்கா நம்ம சாப்பிட்ற வேலை. நான் சாப்பிடும்போது காமிக்கிறேன், அதோட டைமையும் காமிக்கிறேன். கண்டிப்பாக பாருங்கள். இந்த பப்ஜினால் எங்கள் வீட்டில் என்னென்னலாம் ஆகுதுன்னு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து சாப்பிட வந்துட்டோம். டைம் தெரியுதா உங்களுக்கு? 10:30 மணி ஆகுது. டைமிங் வந்து ஏதோ தெரியுது. சரி, இப்போ நம்ம வந்து சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். நல்லாயிருக்கு. லைட்டாக உப்பு தான் கம்மியாக இருக்குது. நான் திருப்பியும் பார்த்துட்டு போட்டேன், திருப்பியும் செட் ஆகலை போல். ஓகே, நாங்கள் சாப்பிட்டு தூங்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.